12 மணிக்கு நாங்க புறப்படுறோம் எங்க ஊர்ல இருந்து. புறப்பட்டு கரெக்டா டிராவலிங்க்கு 12 மணி நேரம் ஆச்சுங்க மேடம். 12 மணி நேரம் பாத்தீங்கன்னா ஊட்டி பூரா மலை. நாங்க ரன்னிங்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு சில இடத்துல மலை சரிவுகளும் ஏற்படுது. நாங்க 2 பேருமே தான் போறோம், டிராவலிங்ல போயிட்டே இருக்கோம். சரியா மறுநாள் 12 மணிக்கு பகல் போய் சேர்றாங்க. பகல் போய் சேர்ந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். பயங்கரமா ஆம்புலன்ஸ் போகுது, வண்டி போயிட்டே இருக்கு. எங்களால அந்த பொருள் கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு ஒரு தைரியத்துல தான் 2 பேரும் சாப்பிட கூட இல்ல, தூங்க கூட இல்ல. 12 மணி நேரமும் டிராவல் பண்ணி ஓட்டிட்டு போயிட்டே தான் இருக்கோம். போய் நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஜின் ஜோசப் ஸ்கூலுக்கு வர சொல்லி இந்த மெட்டீரியல் எல்லாம் கொடுக்க சொன்னாங்க. நாங்க 2 பேரும் திருப்பி அந்த ஜின் ஜோசப் ஸ்கூலுக்கு போயிட்டு மெட்டீரியல் பூரா அவங்க இறக்கி வச்சுட்டு அவங்க கவர்மெண்ட் வந்து எங்களை ரொம்ப வரவேற்றாங்க. இந்த பொருட்கள் பூரா வாங்கிட்டேன்னு சொல்லி கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு ப்ராப்பரா ஒரு பில் போட்டு அதை எங்களுக்கு சீல் பண்ணி கொடுத்தாங்க.